அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கவர்மெண்ட் டிவியில் சவுண்டு வருது, பட் படம் வரல, நோ பிக்சர். அது கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த டிவி கிட்டில் பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும்போது டிவி அந்த இண்டிகேட்டர் எரிஞ்சு ஆஃப் ஆகுதுங்க. ஆஃப் ஆச்சுன்னா என்ன அர்த்தம்னா, டிவி ஆன் ஆகுது, ஆக்சிலேட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். அதை நம்ம செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன், ஆக்சிலேட்டு தான் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். டிவி ஆன் பண்ணிவிட்டு நமக்கு செகண்டரி வோல்ட்டு 110 வோல்ட்டு வருதான்னு செக் பண்ணணும். மீட்டரில் சரியாக வருது. ஆக்சிலேட் ஆகிருந்துன்னா எல்ஓடியில் நம்ம கேத்தோடுக்கு சிஆர்டியோட கேத்தோடுக்கு 180 வோல்ட்டுக்கிட்ட வரும். 182 வோல்ட்டு வருது பாருங்கள். ஆக்சிலேட் ஆகிறதுனால எல்ஓடிலேருந்து 182 வோல்ட்டு டிசி வோல்ட்டு வருதுங்க. அந்த டிசி வோல்ட்டு தான் நம்ம கேத்தோடுக்கு போகும், பிக்சர் டியூப்பு. அதே நேரத்தில் நம்ம பிக்சர் டியூப்பு ஃப்ளம்மண்ட், அதாவது ஹீட்டருக்கு 5-6 வோல்ட்டு 10 வோல்ட்டு வரைக்கும் வரும். ஏசி வோல்ட்டாக இருக்கும். அது டிசியாக மாற்ற நேரடியாக ஏசி வோல்ட்டாக நம்ம பிக்சர் டிவி கொடுத்தாகணும். ஃப்ளம்மண்ட்டுக்கு அது போகுதான்னு செக் பண்ணுறோம். பில்டப் ஆகி வருது எல்ஓடிலேருந்து. அது சீரியஸாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருப்பாங்க. எல்ஓடிலேருந்து இந்த ஏசி வோல்ட்டு பில்டப் ஆகி வர ஏசி வோல்ட்டு ஃப்ளம்மண்ட்டுக்கு போகுது. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி சீரியஸாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அது லோ வேல்யூ ரெசிஸ்டன்ஸு, மின்தடை குறைவான மின்தடை உள்ள ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதிகபட்சமாக ஒரு 2, 3, 5 ஓம்ஸ்குள்ளே தான் இருக்கும். அதை நம்ம செக் பண்ணணும். வோல்டேஜ் போகல, வோல்ட்டு பில்டப் ஆகுது, ஆனால் பிக்சர் டியூப்போட ஃப்ளம்மண்ட்டுக்கு போகல. அப்போ அது சீரியஸாக ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அது ஓப்பன் ஆகிருக்கா, அது நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறோம். ஓப்பன் காமிக்குது, அதாவது ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கூட காமிக்குது, அதிகமாக காமிக்குது. இதை பாருங்கள், டிவி ஆனில் தான் இருக்குது, ஆனால் ஃப்ளம்மண்ட்டு எந்தவித வெளிச்சமும் இல்லை. பிக்சர் டியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். வட்டம் போட்டு காமிச்சேன்னா அதில் அந்த பிக்சர் டியூப் அந்த எல்ஓடியில் பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஃப்ளம்மண்ட்டுக்கு போகிற வோல்டேஜ் அந்த பின்லேருந்து தான் போகுது. ஹீட்டர்னு போட்டிருக்கு, அதுலேருந்து தான் போகும். சீரியஸாக ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அதில் இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்து ஓப்பன் ஆகி செக் பண்ணினேன், அது ஃபால்ட் ஆகிருந்தது. புதுசாக ஒன்று மாற்றுறோம். அதை தான் கண்டினியூட்டி பார்த்துட்ருக்கோம். பாருங்கள். ஓகே, இந்த ரெசிஸ்டன்ஸ் சரியாக இருக்குது. நம்ம இதை அதில் போர்டில் பற்ற வச்சுருவோம். எங்கன்னா அது ஹீட்டருக்கு போகக்கூடிய எல்ஓடிலேருந்து ஹீட்டருக்கு போகக்கூடிய லைனில் இருக்கக்கூடிய சீரியஸாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த ரெசிஸ்டன்ஸு இருக்கும். அந்த இடத்துல நம்ம பற்ற வச்சுருவோம். இதை காமிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடம் தான். அதில் பற்ற வச்சு நமக்கு ஃப்ளம்மண்ட்டுக்கு வோல்டேஜ் போதான்னு செக் பண்ணணும். ஃப்ளம்மண்ட்டுக்கு வோல்டேஜ் போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டர் லைட் எரியும். அது எரிஞ்சின்னா படம் வந்துடும், ஸ்க்ரீன் தெரியும். இது ஒரு வகையான ஃபால்ட்டு. அது பிக்சர் வராமல் இருக்கிறதுக்கு ஃப்ளம்மண்ட்டுக்கு போகக்கூடிய வோல்டேஜ் போகாமல் இருந்தாலும் பிக்சர் மட்டும் வராது, சவுண்டு வரும். ரெசிஸ்டன்ஸில் பற்ற வச்சுட்டேன். இப்போ நான் ஏசி வோல்ட்டு ஃப்ளம்மண்ட்டுக்கு போகுதான்னு மீட்டர் மூலம் செக் பண்ணுறேன், டிவி ஆன் பண்ணிக்கிட்டு. வோல்டேஜ் பில்டப் ஆகி மீட்டரில் காமிக்கிறேன், போகுது. அது ரெசிஸ்டன்ஸுக்கு அந்த பக்கம் வருதான்னு செக் பண்ணணும். ஒரு முனைக்கு இன்னொரு முனைக்கும் தொடர்பு இருக்கும், வருதுங்க. இப்போ நம்ம ஃப்ளம்மண்ட் வோல்டேஜ் பிக்சர் டிவிக்கு போகுது, ஃப்ளம்மண்ட் எரிதான்னு நம்ம பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஃப்ளம்பண்ட்டுக்கு வோல்டேஜ் போகுதுங்க. அதில் ஃப்ளம்பண்ட் லைட் ஏறுது பாருங்கள், ரெட் கலரில் வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன்னா அதுதான். இப்போ பிக்சர் வரும். நண்பர்களே, பிக்சர் வராமல் இருந்தது, சவுண்டு வந்தது, பிக்சர் வராமல் இருந்த ஒரு ஃபால்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.